ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயம். நாளைய தினம் ஸ்ரீராம நவமி 6/4/2025. அற்புதமான ராமபிரானுக்கு வருடத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த சக்திமிக்க நாள் ஸ்ரீராமநவமி. அந்த ஸ்ரீராமநவமி தினத்தில் ஸ்ரீ ஹனுமான், லக்ஷ்மணன், சீதாதேவி சமேத ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு செய்தோமானால் ராமபிரானுடைய அருளும் ஆஞ்சநேயருடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சக்திமிக்க நாள். அப்பேற்பட்ட நாள் நாளைய தினம் நமது சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரமூர்த்திக்கு சிறப்பு பூஜை, சிறப்பு யாகம், மகா அபிஷேகம், நீர்மோர் பானகம் நிவேத்தியம், புதிய வஸ்திரம் சாத்துதல், சுவாமிக்கு புதிய கிரீடம் 4 தங்க கவச்ச கிரீடம் சாத்துதல் வைபவங்களாக நடைபெறுகின்றது. இந்த ராமபிரானுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க ராமநவமி வழிபாடில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெய்.